ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிதாசமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான பாஸ்தா. இது எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச டிஷ். இது பர்டிகுலர்லி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த பாஸ்தா பண்ணுறேங்க. ஸோ நல்ல ஹெல்த்தியானது. நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபியில் என்ன ஸ்பெஷல்னால், சாஸ் எல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஊர் மசாலாஸ் எல்லாம் சேர்த்து இந்த பாஸ்தா இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறோம். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஊர் டேஸ்ட்டில் அருமையான வெஜிடபிள் பாஸ்தா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே 200 கிராம் அளவுக்கு பாஸ்தா எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி மேக்ரோனி வெரைட்டி எடுத்துருக்குறேன். இப்போ இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு தாளிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணியை கொதிக்கிறதுக்கு வச்சுருக்கேங்க. இதில் ஒரு ஃபுல் டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். இந்த உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. அப்போ தான் பாஸ்தாவில் கொஞ்சம் உப்பு பிடிச்சி வெந்து வரும், நம்மளுக்கு தாளிக்கிறப்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி பபிள்ஸ் வர ஆரம்பித்த உடனே நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஒரு 8 to 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ அந்த மேக்ரோனிஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு தொட்டு பார்த்தாவே தெரியுது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிடணும். இப்படி ஒரு வடிதட்டில் நம்ம வடித்து விட்டுறலாம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக தண்ணி வடிஞ்சிருச்சு. ஸோ பாஸ்தா வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாங்க. இப்படி ஆயில் சேர்த்து நம்ம குலுக்கி விட்டு வைக்கும்போது பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா பளபளன்னு இருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு தாளிக்கிறப்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ பாஸ்தா ரெடி. அடுத்த ஸ்டெப்பு நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் சூடானதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு பூண்டு சேர்த்துடலாங்க. நல்லா ஒரு 7-8 பல் பூண்டு நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. இந்த ஆயிலை நல்லா ஃப்ரை ஆகணும். கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு இஞ்சி. இந்த பூண்டும் இஞ்சியும் இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வாசனை வரணுங்க. அந்த பூண்டு வாசனை இந்த பாஸ்தாவுக்கு நல்ல ஒரு ஹைலைட்டாக இருக்கும். ஸோ நல்லா ஃப்ரை ஆக விட்டுருங்க. பூண்டெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ பொடியாக நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். இதுவும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். இதிலையே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துடலாங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பாஸ்தாவில் சேர்க்க வேண்டிய காய்கறி எல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். நல்லா ஒரு பெரிய கேரட்டை பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. கூடவே பச்சை பட்டாணி ஒரு 1/2 கப்பு சேர்த்துடலாங்க. நான் இங்கே சேர்த்துருக்கிறது ஃப்ரெஷ் பீஸு. அடுத்தது பீன்ஸ், ஒரு 7-8 பீன்ஸை பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கேப்சிகம். இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். இந்த ஆயிலே வதங்கியே ஒரு 50% நல்லா வெந்துடணும். ஸோ ஒரு 4-5 நிமிஷம் பொறுமையாக வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக 3 தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்குறேன். நம்ம இங்கே சாஸ் எல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஸோ தக்காளி நல்ல 3-4 தக்காளி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட தக்காளியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி அரைச்சி சேர்த்துருங்க. இப்போ இந்த தக்காளி நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறோம். ஸோ நல்லா வதங்கி வரணும். இப்போ உப்பு சேர்த்துடலாங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். அந்த வெஜிடபிள்ஸும் நல்லா வதங்கிடும். ஸோ நல்லா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இன்னொரு 3-4 நிமிஷம் நல்லா கொதித்து இந்த தக்காளி கொஞ்சம் திக்காகட்டும். பாருங்கள், தக்காளி விழுது கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாங்க. 1 டீஸ்பூன் காரமான மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் சீரகப்பொடி, 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். நான் காரம் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கிறேன்.
குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் இந்த அளவுக்கு காரம் சேர்த்தா போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னு விருப்பப்படுறவங்க இன்னும் கூட கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா பொடியெல்லாம் சேர்த்து விட்டு கொஞ்சம் ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஒரு 30 செகண்ட் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடியாக வேக வச்சுருக்கிற அந்த மேக்ரோனிஸை இதில் போட்டு விட்டு நல்லா கலந்துடலாங்க. மசாலா நல்லா எல்லா சைடும் ஈவனாக படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அதாவது அந்த வெஜிடபிள்ஸு, மசாலா, மேக்ரோனி எல்லாமே நல்லா ஒன்றா கலந்துடணும். ஸோ நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நல்ல கமகமன்னு வாசனையோட அருமையாக பாஸ்தா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஃபைனலாக நல்ல கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான பாஸ்தா. அதுவும் நம்ம ஊர் ஸ்டைலில் நம்மளுக்கு பிடிச்ச மசாலாலாம் ஆட் பண்ணி நல்ல ஸ்பைஸியாக டேஸ்டியாக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான், பட் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இங்கே நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருக்குறோம். ரொம்ப நல்லதும் கூட, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். தேங்க்யூ.